வாடா வாடா தமிழோட திருமகனே, எங்க அம்மாவோட மருமகனே. பாரு, என்ன நினைச்சிட்டு இருக்க? லவ் பண்றேன்னு சுத்துவாங்களா, லவ் பண்றேன்னு பேசுவாங்களா, ஆனா லூசா இல்லை வெள்ளையா இல்லைன்னு சீன் போட்டா விட்டுருவோமா? ஏய், நான் கட்சி ஆகணும்டா. ஹேய், என்னடி சர்பத் குஷ்டு வந்து கலாட்டா பண்றீங்களா? என்னன்னா தண்ணி போட்டு வந்தா தகராறு பண்ணுவாங்க. ஹேய், நீ யாரி? மரியாதை போயிடுங்க, இல்ல நான் போலீஸ் கூப்பிடுவேன். நீ போலீஸ்டா? நீ எப்படா போலீஸ் கிட்ட புடிச்சு கொடுப்ப? எஸ்.